ஹாய் JPK'S ஈஸி லேர்னிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது IFB TLRSS 6.5 kg ஆக்வாவில் எப்படி ஊற வச்சு துணிகளை துவைக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். சோக் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த சோக் ஆப்ஷனை வச்சு எப்படி துணிகளை துவைக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 6 ஆப்ஷன் இருக்கும். இதில் டிஃபால்ட்டாக ஸ்மார்ட் சென்ஸ் தான் எடுத்துக்கும். நம்ம மேலே சுவிட்ச் ஆன் பண்ணதும் இந்த ஆப்ஷன் தான் அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். இந்த ஆப்ஷனில் நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது, எந்த ப்ரோக்ராமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஆல்ரெடி இது நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம டெய்லி டிஃபால்ட் ஆப்ஷன் ஸ்மார்ட் சென்ஸ்லேயே வச்சு துணிகளை துவைக்கலாம். இதே ஒயிட் ட்ரெஸ் இருக்குது, இல்லை ரொம்ப அழுக்கான ட்ரெஸ்ஸஸ் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலான்னா சோக் மோட், நம்ம துணிகளை ஊற வச்சும் இதில் துவைக்கலாம். இங்கே சோக் மோடு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி துணிகளை துவைக்கலாம். நம்ம இந்த மாதிரி ட்ரம்குள்ளே துணிகளை போடும்போது ஏதாவது பேக்கெட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு போடுங்க. அந்த மாதிரி சாயம் போகாத துணியான்னு பார்த்துட்டு போடுங்க. சாயம் போகிற ட்ரெஸ்லாம் இதில் போட தேவையில்லை. இதிலே பார்த்திங்கன்னா கும்பலாக அப்படியே எடுத்து போடாமல் ஒரு ட்ரெஸ்ஸாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. இந்த மாதிரி ஒன்றா எடுத்து போடும்போது அது சுற்றிக்காமல் இருக்கும். தனித்தனியாக போட்டு ஃபுல்லாக வராமல் இப்படி முக்கால் ட்ரம் வர அளவுக்கு போட்டு வைங்க. ட்ரம் ஃபுல்லாக போட்டிங்கனாலும் அழுக்கு சரியாக போகாது, அங்கங்கே திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் முக்கால் ட்ரம் வர அளவுக்கு போட்டுக்கோங்க. துணிகளை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு டேப்பு ஆனில் இருக்கணும். இது ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் அந்த சவுண்டு வரும் இல்லைங்களா, அந்த சவுண்டு வர வரைக்கும் டேப் ஆன்லேயே இருக்கட்டும். ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டேப் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பவர் கொடுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள் ஸ்மார்ட் சென்ஸ் காமிக்குதுங்களா, டிஃபால்ட்டாக இந்த ஆப்ஷன் தான் காமிக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம், ஊற வச்சு துவைக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணணும்னா இந்த ப்ரோக்ராமை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ ஸ்மார்ட் சென்ஸில் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த லைட்டு பாருங்கள் மாறிக்கிட்டே வருது பாருங்கள், எந்த ப்ரோக்ராமில் இருக்குதுன்னு அந்த லைட் மாறிக்கிட்டே வரும். நம்ம பவர் வாஷ் தான் கொடுக்க போகிறோம். அதனால் பவர் வாஷ் கிட்ட லைட் எரியும் போது விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம எத்தனை முறை வாஷ் பண்ணணும், எத்தனை முறை அலசணும், எத்தனை முறை ஸ்பின் பண்ணணும், புழியணுன்றதெல்லாம் நாம்ளே செலக்ட் பண்ண போகிறோம் மேனுவலாக. இப்போ எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னுட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பட்டன் ப்ரெஸ் பண்ணதுமே வாஷ் காமிக்கும். இப்போ நம்ம சோக் பண்ண போகிறோம், ஊற வச்சு துவைக்க போகிறோன்றதால இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 4th டைம் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சோக்காண்டியும் லைட் எரியும். எவ்வளோ நேரம் ஊற வைக்க போகிறோம் அப்படின்னு அங்கே மேலே டைம் காமிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி டைம் காமிக்கும், எவ்வளோ நேரம் நம்ம ஊற வைக்கணுமோ. நம்ம அழுக்கு தகுந்த மாதிரி துணிகளை ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் 58 மினிட்ஸே வைக்கிறேன். வாஷுக்கு 16 மினிட்ஸும் சோக்குக்கு 58 மினிட்ஸும் காமிக்குது பாருங்கள். டோட்டலாக ஊற வச்சு துவைக்க 65 மினிட்ஸ். இப்போ எத்தனை முறை இதை அலசணும் ரின்ஸ் கொடுக்குறேன் பாருங்கள். 1 டைம் காமிக்குதுங்களா, இப்போ 2 டைம் காமிக்குதுங்களா, 2 தடவை எனக்கு அலசணும். எத்தனை தடவை புழியணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது 2 டைம்ஸ் புழிஞ்சால் போதும்னு நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ மொத்தமாக டைம் 95 மினிட்ஸ் காமிக்குது. ஊற வச்சு துவைச்சி 2 தடவை அலசி 2 தடவை புழிஞ்சு கொடுத்துரும். மொத்தமாக டைம் பார்த்திங்கன்னா 95 மினிட்ஸ் ஆகும். இப்போ வாட்டர் லெவல் 6 காமிக்குது, அதுவே டிஃபால்ட்டாக எடுத்துக்கிச்சு. நமக்கு அதிகமாக தண்ணி, இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 7 8 அதிகமாக தண்ணி வச்சு கூட நம்ம அலசிக்கலாம். தண்ணி பிரச்சனை இருக்குன்றவங்க 6 அது என்ன டிஃபால்ட்டாக எடுத்துக்குதோ அதிலேயே விட்டுருங்க. இப்போ நான் அது 6 காமிக்கிறதால நான் 7 வச்சுருக்கேன். ஒரு பாயிண்ட் அதிகமாக வச்சு நான் அலச போகிறேன். இப்போ எல்லாமே செட் பண்ணியாச்சு. நான் 2 டைம்ஸ் அலசணும், 2 மினிட்ஸ் வரைக்கும் புழியணும்னு செட் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு எத்தனை முறை வேணுமோ அத்தனை முறை அலசிக்கலாம். மேக்ஸிமம் 5 டைம்ஸ் வரைக்கும் அலசிக்கலாம். ஸ்பின் பார்த்திங்கன்னா 9 மினிட்ஸ் வரைக்கும் ஸ்பின் பண்ணலாம். வாட்டர் லெவல் 6ல் இருந்ததுன்னா 95 மினிட்ஸ் காமிக்கும். இதே வாட்டர் லெவல் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ 7னா 2 hours காமிக்கும். ஓகேங்களா, இப்போ ஊறிட்டு இருக்குன்னா இப்போ வாஷு சோக் ரெண்டுத்துலேயுமே லைட் எரியணும். இப்போ ஸ்டார்ட் கொடுக்கலாம். ஸ்டார்ட் கொடுத்ததும் தண்ணி ஃபில் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி ஃபில் ஆகிட்டு இருக்கும்போதே நீங்கள் இந்த ட்ரேவை ஓப்பன் பண்ணி லிக்விடை ஊற்றிக்கலாம். இப்போ ரொம்ப அழுக்காக இருக்குன்னா நீங்கள் நிறைய லிக்விட் ஊற்றிக்கலாம், இல்லைனா கொஞ்சம் கம்மியாக கூட ஊற்றிக்கோங்க. IFBயில் பவுடர் யூஸ் பண்ணாதீங்க, லிக்விட் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் லிக்விடே யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி லிக்விடை ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டா போதும். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ன்றதால நம்ம நடுவில் எதுவும் வேலையே பண்ண தேவையில்லை. ஃபுல்லாக அதுவே துவைச்சி புழிஞ்சு கொடுத்துடும். லாஸ்ட்டாக நம்ம எடுத்து துணிகளை உணர்த்தினா போதும். கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா
லாஸ்ட் டைம் அலசுறதுக்கு தண்ணி ஃபில் பண்ணது இல்லைங்களா, அப்போவே ட்ரம்லேயே சைடில் 3 ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து கம்ஃபர்ட்டை ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அது இப்போ ஊற வச்சிட்ருக்கு, அதனால சோக் பிளிங்க் ஆகிட்டுருக்கு பாருங்கள், இங்கே தெரியுதுங்களா? இந்த ஐஎஃப்பி மிஷினில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டினியூஸாக எடுக்காது, விட்டு விட்டு தான் எடுக்கும். இப்போ ஊறிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிஷின் ஓடிட்டே இருக்காது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ரொட்டேட் ஆகும், அதுக்கப்புறம் அமைதியாக தான் இருக்கும். வாஷ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் திரும்பியும் ஓடும். மொத்தமாக 2 hours காமிச்சது இல்லைங்களா, 120 minutes. இப்போது 54 minutes காமிக்குது பாருங்கள். இப்போ தான் வாஷ் பண்ணவே ஆரம்பிக்கும். இவ்வளோ நேரம் ஊறிட்டு இருந்தது. ஊறிட்டு இருக்கும்போது சோக் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, இங்கே லைட் எரியும். இப்போ துவைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வாஷில் பிளிங்க் ஆகுது பாருங்கள். இப்போ வாஷ் பண்ணிகிட்ருக்கு. இப்போ துவைச்சி முடிச்சுட்டு ட்ரெயின் பண்ணது. சோக்கும் முடிஞ்சிடுச்சு, வாஷும் முடிஞ்சிடுச்சு. அதனால் இப்போ இங்கே லைட் எரியாது. இங்கே இப்போ அலச போகுது, அதனால் ரின்ஸில் பிளிங்க் ஆகும். இப்போ அலசுறதுக்கு தண்ணி ஃபில் பண்ணுது. அலச ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்குள்ளே இன்னொரு ஆப்ஷனை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், சைல்ட் லாக் ஆப்ஷன். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னா, ரின்ஸ் பட்டனையும் ஸ்பின் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைல்ட் லாக் ஆகிடும். வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்கன்னா அவங்க பட்டன் அழுத்துறாங்கன்னா ப்ரோக்ராம் மாறிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி மாறாமல் இருக்கணும்னா இந்த சைல்ட் லாக் ஆப்ஷன் நம்ம கொடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் சேம் அந்த 2 பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா சைல்ட் லாக் ரிலீஸ் ஆகிடும். சைல்ட் லாக்கில் இருக்கும்போது நம்ம எந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலும் அது மாறாது. பவர் பட்டன் கொடுத்தா கூட ஆஃப் ஆகாது. ஃபஸ்ட் டைம் அலசின தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு இப்போ செகண்ட் டைம் அலசுறதுக்கு தண்ணி ஃபில் பண்ணுது. நீங்கள் இந்த டைமில் கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். நீங்கள் 3 times அலசணும்னு செட் பண்ணியிருந்தீங்கன்னா 3rd டைம் அலசுறதுக்கு தண்ணி ஃபில் பண்ணும் இல்லைங்களா, அப்போது கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். இப்போ 2 தடவை அலசி முடித்து ட்ரெயின் பண்ணிடுச்சு. இப்போ ஸ்பின்னில் பிளிங்க் ஆகுது பாருங்கள். இந்தமாதிரி ஸ்பின்னில் பிளிங்க் ஆச்சுன்னா புழிய போகுதுன்னு அர்த்தம். இப்போ புழிய ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் லாஸ்ட் ப்ராசஸ். இது முடிஞ்ச பிறகு ஒரு அலார்ம் சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்ததும் நம்ம துணிகளை எடுத்துடலாம். இப்போ 1 minute தான் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த 1 minute முடிஞ்ச பிறகு ஒரு அலார்ம் சவுண்டு வரும். இந்த மாதிரி சவுண்டு வந்ததும் இங்கே எண்டுன்னு காமிக்கும், எண்டுன்னு காமிக்கும். இது முடிஞ்சதும் லைட் எரியுது எல்லாமே ஆஃப் ஆகிடும். இப்போ டேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு துணிகளை எடுத்துடலாம். துணிகளை எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஒரு 1/2 hour விட்டுருங்க. அந்த ட்ரம்மில் இருக்கிற ஈரம்லாம் போயிடும். ட்ரம்மு சீக்கிரத்தில் துருப்பிடிக்காது. இந்த வீடியோவில் சோக் ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.